கடந்த சில தினங்களாகவே நமக்கு புயலுங்கிற வார்த்தை ரொம்ப பழகி போயிருக்கும். இப்போது ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் திரும்ப உருவாகியிருக்கு. அது புயலாக மாறுச்சுன்னா அதுக்கு பேர் பூவேரின்னு வைப்பாங்க. இந்த பெயர் தந்தது மால்தீவ்ஸ்னு சொல்கிறாங்க. அண்மையில் வந்த புயலுக்கு நிவர்னு பேர் வச்சுருந்தாங்க. அது எல்லாருக்கும் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கு பேர் கொடுத்த நாடு ஈரான்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வங்கதேசத்தில் வந்த புயலுக்கு தாய்லாந்து தான் உம்பன்னு பேர் வச்சாங்கன்னு சொல்கிறாங்க. மகாராஷ்டிராவில் கடந்த ஜூன் மாதம் வந்த புயலுக்கு நிசாகர் அப்படின்னு பேர் வச்சது வங்கதேசம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சோமாலியாவில் கரையை கடந்த புயலுக்கு கதி அப்படின்னு பேர் வச்சது நம்ம இந்தியான்னு சொல்கிறாங்க. இப்படிலாம் விதவிதமாக எப்படி சம்மந்தமே இல்லாமல் ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டில் இருந்து பேர் வைக்கிறாங்கன்னு நாம் நினைக்கலாம். அதுக்கான விளக்கம் தான் இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம், நான் உங்கள் சி. புயலுக்கு பேர் வைக்கிற வழக்கம் 1900s இருந்து வெளிநாடுகளில் ஆரம்பிக்கப்பட்டுச்சு. அதில் நிறைய சிக்கல்களும் இருந்து வந்துச்சு. அவங்க இஷ்டத்துக்கு ஒரு பேரை வச்சுட்டு வந்தாங்க. இது நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக மருவி 2004 WMO அதாவது வேர்ல்டு மெட்ரலாஜிக்கல் ஆர்கனைசேஷன் சில கட்டுப்பாடுகளை கொண்டு வருது. அதாவது இருக்கக்கூடிய கடல் பகுதிகள் வாரியாக நாடுகளை பிரித்து வைக்கிறாங்க. அப்படின்னா என்னென்னா, ஒவ்வொரு கடல் பகுதியோடைய பார்டரை ஷேர் பண்ணிக்கக்கூடிய நாடுகளை ஒரு பட்டியல் போடுறாங்க. உதாரணத்துக்கு இந்தியாவை சுற்றி பே ஆஃப் பெங்கால் மற்றும் அரேபியன் சி இருக்குது. ஸோ இதை நார்த் இந்தியன் ஓஷனை பிரிக்கிறாங்க. இதே மாதிரி மற்ற நாடுகளையும் பிரித்து வைக்கிறாங்க. சரி, இந்த நார்த் இந்தியன் ஓஷனுக்கு கீழே எந்த நாடுகள்லாம் வருதுன்னு பார்ப்போம். ஆரம்பத்தில் 8 நாடுகள் மட்டும்தான் இந்த நார்த் இந்தியன் ஓஷனுக்கு கீழே இருந்துச்சு. பிறகு 2018 5 நாடுகள் சேர்ந்து மொத்தமாக 13 நாடுகள் இந்த நார்த் இந்தியன் ஓஷனுக்கு கீழே வந்துச்சு. பங்களாதேஷ், இந்தியா, மால்தீவ்ஸ், மியான்மர், ஓமன், பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா, தாய்லாந்து, அடுத்து ஈரான், கத்தார், சவுதி அரேபியா, UAE, ஏமன். இந்த கடைசியாக சொன்ன 5 நாடுகள் தான் இப்போ ரீசெண்டாக ஜாயின் பண்ண நாடுகள். இவங்களோட வேலை ஒவ்வொரு நாடும் 13 பெயர்களை தரணும். அப்போது 13 நாடுகள் 13 பெயர்களை தந்தால் மொத்தம் 169 பெயர்கள் கிடைக்கும். அப்படி கிடைச்ச பெயர்களை ஒரு பட்டியலாக WMO வெளிவிடுவாங்க. அதில் இருக்க பெயர்களை தான் ஒவ்வொரு தடவையும் புயல் வரும்போது வைக்கணும். ஒருவேளை அந்த பெயர் பட்டியல் முடிஞ்சிருச்சுன்னா திரும்ப எல்லா நாடுகளும் சேர்ந்து புதிய பெயர்களை தருவாங்க. இப்படித்தான் புயல்களுக்கு பேர் வைப்பாங்க. சரி நண்பர்களே, இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் CM. பை, டேக் கேர்.